ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகந்தம் ஜெயா சேனல். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை பண்ண போகிறோம். அதுவும் இந்த கொரோனா வைரஸ் COVID-19 இந்த டைமில் நமக்கு சளி இருமல் இந்த மாதிரி பிரச்சனையில் நம்ம அவஸ்தைப்படுறவங்க இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அது COVID-19 யார் கொரோனா வைரஸ் ஆகிருக்குமோன்னு பயப்படுறவங்க கூட இருப்பாங்க. அந்த மாதிரி சாதாரண சிம்டம்ஸ்க்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தது, சளி இருக்குது இருமல் இருக்குதுன்னு ஒரு வேளை அதுவாக இருக்கலான்றதுனால டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு பயப்படுவோம் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை பார்த்தீங்கன்னா சளிக்கு இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. இதில் இல்லாத ஒரு மகத்துவமே கிடையாது. இது அவ்வளோ அருமையான ஒரு மருந்து. இதை பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யார் வேணால் எடுத்துக்கலாம். இதை நம்ம தோசையாக செஞ்சு கொடுக்க போகிறோம். தோசையாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அது எப்படி செய்யறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது நம்ம வீட்டில் நார்மலாக அரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவு. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தூதுவளை எடுத்துருக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சீரகம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது ரெண்டுத்தையும் தனியாக வதக்கிட போகிறோம். மண்ணில் இதை தனியாக வதச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் ஆட் பண்ணணும். நம்ம இதை அரைச்சிட்டு இதை ஆட் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இது வதங்கிச்சுன்னா கொஞ்சமாக ஆயிடும். இப்போ நான் இதை அரைச்சி மாவு கூட கலக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவோட இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இது ரொம்ப சூடு. பெரியவங்களாக இருந்தால் 3 தோசை சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் 1லேருந்து 2 தோசை, விருப்பப்பட்டாங்கன்னா 2 தோசை கொடுக்கலாம். இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் தோசையாக கூட செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் வேணும்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு தாளித்து இது கொடுக்கலாம். இல்லை பெரியவங்க விருப்பப்பட்டாங்கன்னா நீங்கள் வெங்காயம் அரிஞ்சு கூட அதை வதக்கி கடுகு, உளுத்தம்பருப்பு கூட ஆட் பண்ணி இதை தோசையாக ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் தொட்டுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா மல்லாட்டை பயிர் சட்னிங்க. இது மல்லாட்டை பயிர் சட்னிக்கு இந்த தோசையை வச்சிங்கன்னா வேணான்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இந்த சட்னி அரைக்க போனேன். இது தோசை வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ சட்னி அரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றுவோம். இந்த மல்லாட்டை பயிர் சட்னி பார்த்தீங்கன்னா மல்லாட்டை, காஞ்ச மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதாங்க. கொஞ்சம் உப்பு. இந்த மாவில் கூட உங்களுக்கு தேவைப்பட்ட உப்பு திட்டமாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தோசை ஊற்றிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த COVID-19 அதுவும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு அட்வைஸ்ன்ற பேரில் வீடியோ போடுறாங்கன்னு. இல்லைங்க, இந்த தூதுவளை பார்த்தீங்கன்னா நாம கிடையாது, நமக்கு முன்னோர்கள், நம்ம வயசான தாத்தா பாட்டி எல்லாருமே இதை யூஸ் பண்ணுது. அவங்களுடைய அனுபவம் தான் இது. இதில் எந்த அளவு அவங்களாம் அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க கிடையாது. இந்த மாதிரி தூதுவளை, துளசி, அதுக்கப்புறம் வெத்தலை, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸையும் வச்சு தான் இந்த சளி இருமலுக்காக பார்த்துக்கிட்டாங்க. இது குழந்தைங்களுக்காக கொடுக்கறதுல எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுன்றதை நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த தோசை மாதிரியாவது இல்லை இது தூதுவளை ரசம் மாதிரியாவது வச்சு கொடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த COVID-19 டைமில் சளினாலும் இருமல்னாலும் கஷ்டப்படுறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா கூட எடுத்ததுமே டாக்டர்ஸ் COVID-19லாம் சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மருந்தை நம்ம அவாய்ட் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், நீங்களும் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அதனால இந்த தூதுவளையை கண்டிப்பாக கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் அதை வாங்கி யூஸ் பண்ண மறக்காதீங்க. சளியாக இருந்ததுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் இது ரொம்ப ஆரோக்கியமான மருந்து மாத்திரையெல்லாம் விட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோசை இதுக்கு மல்லாட்டை பயிர் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். இதுக்கு நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் எடுத்துக்கோங்க, மறந்துடாதீங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நீங்களும் ஆரோக்கியமாக வாழறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த COVID-19 டைமில் மனதைரியம் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு அதுதான் நல்ல மருந்து, அதுக்கப்புறம் தான் மருந்து மாத்திரையெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த ரெசிபியை பற்றி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.